வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாங்கள் பேச போகிற விஷயம் இந்த காலகட்டத்துக்கு ரொம்பவே முக்கியமான விஷயம் நான் நினைக்கிறேன். அதாவது இருமல் சளிக்கு வீட்டிலேயே இலகுவாக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு சிறந்த டிகாக்ஷன் மெத்தடை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். பொதுவாக இருமல்னு கதைக்கும் போது நம்முடைய சுவாச பாதையில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன் காரணமாக சளி அதிகமாக வெளியேற்ற ஒரு முறை தான் இருமல் நான் சொல்லுவோம். இந்த இருமல் அதிகமாக ஏற்படும் போது நம்முடைய தொண்டை பகுதியிலையும் சரி சுவாச பாதையில் இரிட்டேஷன் ஏற்பட்டு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த நிலைமையில் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய இந்த டிகாக்ஷன் உங்களுக்கு சளியை குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முதலாவதாக நான் இதில் இருக்க இன்க்ரீடியன்ஸை பற்றி சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு இதை நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதலாவது துளசி. இந்த துளசி ரொம்பவே நல்ல விஷயங்கள் உள்ள ஒரு சிறந்த மூலிகை. அதாவது நம்ம உடலுக்கு தேவையான நன்மை பார்க்கக்கூடிய பல கெமிக்கல் கம்பவுண்ட்ஸ் இந்த துளசியில் இருக்குது. ஸோ இந்த துளசியில் யூஜினால் தைமோல் அப்படின்னு சொல்லி 2 கெமிக்கல் கம்பவுண்ட்ஸ் இருக்குது. இதில் இந்த யூஜினால் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் இது சிறந்த ஆன்டி மைக்ரோபியல் ஆக்ஷனை கொண்டிருக்கு. அதே மாதிரி தைமோல் சிறந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஆக்ஷனை கொண்டிருக்கு. ரெண்டாவது பார்த்தோம்னு சொன்னால் இஞ்சி. எல்லார் வீட்லேயுமே இஞ்சி கிடைக்கும். ஸோ அந்த இஞ்சி என்ன செய்யும் சொல்லி சொன்னால் இஞ்சியில் ஜிஞ்சிரோல் அப்படின்ற ஒரு கெமிக்கல் காம்பவுண்ட் இருக்குது. இதுவும் சிறந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஆக்ஷனை கொண்டிருக்கு. மூன்றாவது மிளகு. இதுவும் நம்முடைய வீட்டில் எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை தான். இந்த மிளகுல பைப்பரின் அப்படின்ற சொல்ல ஒரு கெமிக்கல் காம்பவுண்ட் இருக்குது. இது என்ன செய்யும் சொல்லி சொன்னால் நம்முடைய த்ரோட்டிலலாம் எல்லா பகுதியிலையும் ஏற்படுற இரிட்டேஷனை நல்லா குறைக்கும். அதே மாதிரி இதுவும் ஒரு சிறந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஆக்ஷனை கொண்டது. நான் முதலாவதாக சொன்ன இந்த துளசியும் சரி இந்த மிளகும் சரி ரெண்டுமே நம்முடைய இம்யூனை கூட்டுறதுக்கு ரொம்பவே சிறந்த மூலிகையாக துவைப்படும். அடுத்ததாக சொன்னால் எலுமிச்சை பழம். எலுமிச்சை பழத்தில் நல்லாவே விட்டமின் சி அதிகமாக இருக்கும். இது தொண்டை பகுதியில் இருக்கிற இரிட்டேஷன் எல்லாத்தையுமே நல்லா குறைக்கும். ஸோ இப்போ இந்த டிகாக்ஷனை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லுவேன். முதலாவதாக எலுமிச்சை தவிர மிகுதியாக இருக்கிற எல்லா மூலிகையுமே நாம் 2 கோப்பை உள்ள நீரில் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அதை ஹீட் பண்ணணும். குறைஞ்சது 4 to 5 மினிட்ஸ் நாம் ஹீட் பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு அதை அப்படியே ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சம் நேரத்தில் ஒரு 2 மினிட்ஸுக்கு பிறகு அதில் ஒரு அரை எலுமிச்சையை பிழிஞ்சு அந்த ஜூஸை அதில் எடுத்துடணும். பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நாங்கள் குடிக்கலாம். இப்படி குடிச்சிட்டு வந்தோம்னாலே நாளடைவில் சளி நல்லாவே குறையும். அதே மாதிரி இதில் இருக்கிற முக்கியமான பயன்பாடு என்னன்னு சொல்லி சொன்னால் சில டைமில் இரும முடியாமல் சளி இறுகி இருக்கும். ஸோ அந்த டைமில் சளியை இலக்கி இலகுவாக அது வெளியேற்றும். ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே இருமல் சளிக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இதே போன்ற பல நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னுடைய வீடியோஸை கண்டிப்பாக பாருங்கள். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.